சோழர் ஆட்சியின் சான்றுகளை பதிவு செய்த 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு பழம்பெரும் தமிழ் கல்வெட்டு கர்நாடக மண்ணில் கண்டறியப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலத்தின் கோலார் மாவட்டம் பங்கார்பேட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட ஹுனகுண்டா கிராமத்தில் சோழர் கால கல்வெட்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழில் பொறிக்கப்பட்டுள்ள இந்த கல்வெட்டு அந்த காலத்தில் தமிழ் மொழி நிர்வாகத்திலும் சமூக வாழ்விலும் முக்கிய இடம் பெற்றிருந்ததை வெளிப்படுத்துகிறது. இன்றைய ஹுனகுண்டா முற்காலத்தில் ஹுலிகுண்டா என அழைக்கப்பட்டதாகவும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கல்வெட்டில் குதிரை மற்றும் சாலை பணிகளில் பயன்படுத்தப்படும் தோண்டுகோல் போன்ற உருவச்சின்னங்கள் காணப்படுகின்றன. இவை அக்கால நிர்வாகம் அல்லது போக்குவரத்து அமைப்புகளைச் சுட்டிக்காட்டும் குறியீடுகளாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். காலப்போக்கில் சில பகுதிகள் மங்கினாலும் இந்த கண்டுபிடிப்பு சோழர் வரலாற்றின் பெருமையையும் தமிழின் தொன்மையையும் மீண்டும் நினைவூட்டுகிறது.